everyone, this is Akshaya. இன்னைக்கான வீடியோல நம்மளோட இந்தியன் பாத்திரத்துக்கெல்லாம் டிஷ்வாஷர் அதாவது பாத்திரம் கழுவுற மிஷின் செட் ஆகுமா ஆகாதா அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நாமளுமே வாங்கணும். இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது யாருக்கெல்லாம் செட் ஆகும், யாருக்கெல்லாம் செட் ஆகாது, இதோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணுங்கிற லைவ் ப்ரூஃபை, எப்படி பாத்திரத்தெல்லாம் கழுவி வருது அப்படிங்கிற லைவ் ப்ரூஃபையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த வீடியோ ஒரு 4 செக்மெண்ட்டாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் இதோட ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ், இதோட ஹைட் எவ்வளோ, வெயிட் எவ்வளோ, உள்ளெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். செகண்ட் செக்மெண்ட்டில் நம்ம எந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் போடணும், போடக்கூடாது, பாத்திரம் எந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தால் போடணும் அப்படிங்கிறத செகண்ட் செக்மெண்ட்டை சொல்கிறேன். தேர்ட் செக்மெண்ட்டில் இதோட காஸ்ட் மேனேஜ்மெண்ட், இதுக்கு எவ்வளோ தண்ணி செலவாகும், எலக்ட்ரிசிட்டி எவ்வளோ செலவாகும், பவுட்ரு, லிக்விடு, இது எல்லாம் சேர்த்து மொத்த காஸ்ட் செக்மெண்ட்டாக தேர்ட் செக்மெண்ட்டை சொல்கிறேன். ஃபோர்த் செக்மெண்ட்டில் நம்ம லைவ் ப்ரூஃபை பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிப்போங்க. ஃபர்ஸ்ட் இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, நமக்கு எவ்வளோ ஸ்பேஸை இதை ஆக்குப்பை பண்ணுது இந்த மிஷினு அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறேன். நாங்கள் வச்சுருக்க பிராண்ட் மீடியா அப்படிங்கிற ஒரு பிராண்டு. இது சைனா ஓரியன்ட் பிராண்டு. மோஸ்ட்லி சைனீஸ் பீப்புள் எல்லாருமே இந்த மீடியாங்கிற பிராண்டு தான் யூஸ் பண்ணுவாங்களாம். எங்களுக்கு ஒரு பட்ஜெட்டுக்கு கீழே ஒரு டிஷ்வாஷர் வாங்கணும் அப்படிங்கும்போது நாங்கள் இந்த பிராண்டை சூஸ் பண்ணி வாங்கினோம். இதோட ஹைட்டு அதாவது லென்த்து பார்த்தீங்கன்னா 33 இன்ச் இருக்குது. டாப் வியூவில் உள்ள லென்த்தும் பிரெத்தும் 23 இன்ச்சு. அதாவது நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்க்கு கீழேயே செட் பண்ணுற மாதிரி ஒரு குட்டியாக தான் இருக்கும் டிஷ்வாஷரு. வாஷிங் மிஷினோட கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். இதை ஓப்பன் பண்ண உடனே நமக்கு 2 ரேக் கொடுத்துருப்பாங்க. மேலே உள்ள ரேக்கில் நம்ம குட்டி குட்டி பாத்திரம், டிஃபன் பாக்ஸு, குட்டி கிண்ணம், ஸ்பூனு, கரண்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் மேல் ரேக்கில் வைக்கிற மாதிரி இருக்கும். கீழ் ரேக்கில் பெரிய பெரிய பாத்திரம், குண்டான், சாதம் வடித்தம் குண்டான், பெரிய கிண்ணம், தட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கீழே உள்ள ரேக்கில் அடுக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு 2 ரேக்லேயுமே 2 ஃபேன் கொடுத்துருப்பாங்க. இந்த 2 ஃபேன் தான் நம்மளோட பாத்திரத்தை எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக கழுவுறது. ஹாட் வாட்டர் நல்லா ஃபோர்ஸாக அடிக்கும். அந்த ஹோல் நான் கை வச்சுருக்கேன்னா அந்த ஹோல் உப்பு போடுறதுக்கான ஒரு ஹோலு. ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்தும் உப்பு தண்ணி மாறும்ல. எங்களுக்கு 1 கிலோ உப்பு 1 மந்த்துக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறனால உப்பு மாறுபடலாம். இன்னொன்று ஃபில்ட்ரு எதுக்காக அப்படின்னா நம்ம பாத்திரத்தில் உள்ள அழுக்கு எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக. அது 2 days ஒன்ஸ் க்ளீன் பண்ணணும். இந்த போர்ஷன் டிஷ்வாஷர் பவுடரும், இந்த போர்ஷன் டிஷ்வாஷர் லிக்விடும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். லிக்விட் நம்ம டெய்லி போடுற மாதிரி இருக்காது. 3 days ஒன்ஸ் அந்த மாதிரி தான் ரீஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேஸ்கெட் ஷார்ப்பான நைஃபு, கத்தி அந்த மாதிரி வைக்கிறதுக்கு. நாங்கள் மோஸ்ட்லி இது யூஸ் பண்ண மாட்டோம். ஃபனல் உப்பு போடுறதுக்கான ஒரு ஃபனல். இந்த குட்டி ட்ரே குட்டி குட்டி ஸ்பூன்லாம் அடுக்கி வைக்கிறதுக்காக. நாங்கள் ஸ்பூன்லாம் கையிலே கழுவிடுவோம். இது யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ செகண்ட் பார்ட்டில் நம்ம வெசல்ஸ்லாம், பாத்திரத்தெல்லாம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம், எந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தட்டெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். அலுமினியம் பாத்திரம், குக்கரு, அந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி பாத்திரத்தை எல்லாம் போடக்கூடாது. நான் கையில் வச்சுருக்க கிண்ணத்தை பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. வெஜிடபிள் சூப் போட்டது ரொம்ப காஞ்சி போய் தான் இருக்குது. இது சாதம் வடித்த ஒரு குண்டான். இதுவுமே காஞ்சி போய் காலையில் வடித்த சாதத்தை நான் மதியம் போல் தான் போடுறேன். இது ஒரு மாவு சட்டி. அப்புறம் இந்த பாருங்கள் பிளேட்லாம் மாவு இருக்குது. சாப்பிட்ட பிளேட்லாம் காஞ்சி போயிருக்கு. இது இட்லி தட்டு. அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு இருந்த ஒரு இது தயிர் 2 நாளாக கழுவாமல் இருந்தது. மிக்ஸி ஜாரு, அப்புறம் இன்னொரு பிளேட்டு. இது எல்லாத்தையும் நான் போடுறேன். கடைசியாக அப்புறம் டம்ளர் தண்ணிக்குள்ளே இருந்தனால இது உள்ள அழுக்கெலாம் போயிடுச்சு. நம்ம அழுக்காக போட்டாலுமே இது கழுவிடும். கரண்டிலாம் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. தோசை கரண்டிலாம் தோசை ஒட்டிகிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்படி ரிசல்ட் வருதுன்னு நான் கடைசியாக காமிக்கிறேன். நம்ம பாத்திரத்தை அடுக்கும் போது பிளேட்ஸ்லாம் இந்த மாதிரி லைனாக அடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கமுத்தி தான் அடுக்கணும், நேராக அடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தெல்லாம் 4 எனக்கு ஒரே டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா, 4 பாத்திரம் வச்சோடனே ட்ரே ஃபுல்லாகிடுது. என்னால் நான் நிறையா பாத்திரம் யூஸ் பண்ணுவேன்னா, அதனால் எனக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜஸாக இருக்குது. நாங்கள் ஒரு நாளைக்கு 2 தடவை போடுற மாதிரி இருக்குது டிஷ்வாஷரு. அதுதான் எனக்கு இருக்க ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். இதில் 1 டப்பு பாத்திரம் கொள்ளும் இது போடுறது.
இப்போ பாத்திரம் ஃபுல்லாத்தையும் நான் வந்து குப்பரை அடுக்கி வச்சுட்டேன், 2 ட்ரேலையுமே அடுக்கி வச்சுட்டேன். நம்ம அடுக்கி வச்சோன்னா இந்த ஃபேனை வந்து சுற்றி பார்க்கணும். எதுலையாவது இடிச்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து டிஷ்வாஷர் வந்து போயிடும். அதனால் வந்து ட்ரே 2ஐயும் அடுக்கிட்டு 2 ஃபேனையும் வந்து சுற்றி பார்க்கணும். நல்லா ஈவனாக சுற்றுதா, 2லையும் இடிக்காமல் வருதா, பாத்திரத்துலலாம் இடிக்காமல் வருதா அப்படிங்கிற மாதிரி சுற்றி பார்க்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து டிஷ்வாஷர் பவுட்ரு போடணும். இந்த ஒரு பேக்கெட்டாக நாங்கள் வாங்கியிருந்தோம். அதில் வந்து இதுக்கு வந்து டேப்லெட்டும் இருக்குது. 3 இதைத்தையும் சேர்த்த மாதிரி, லிக்விடு, உப்பு, டிஷ்வாஷர் அப்படின்னு 3 இதைத்தையும் சேர்த்த மாதிரி ஒரே ஒரு டேப்லெட் வச்சா அது க்ளீன் ஆகிடும். எங்களுக்கு வந்து டேப்லெட் நாங்கள் வாங்கினோம், அது காலி ஆகிடுச்சு. இப்போ வந்து டிஷ்வாஷர் பவுட்ரு தான் யூஸ் பண்ணுறேன். பவுட்ரு போட்டுட்டு அந்த லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். டிஷ்வாஷிங் லிக்விட் வந்து பவுட்ரு பக்கத்துலேயே போடணும். அது வந்து 3 days ஒன்ஸ் வந்து போட்டால் போதும். இப்போ வந்து ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு நாங்கள் இதில் வந்து நிறைய ப்ரோக்ராம் இருக்கும். இதில் P4 அப்படிங்கிறது நார்மல் வாஷுங்கிறதுக்காக ஒரு ப்ரோக்ராமு. ஸ்டார்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 1.5 hours இது ஓடிட்டுருக்கோம். அந்த 1.5 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ காசு செலவாகும் அப்படிங்கிறத காமிச்சிட்றேன். இது வந்து 262 kilowatts per annum வந்து ஒரு வருஷத்துக்கு 262 kilowatts வந்து பவர் இழுக்கும். அதே மாதிரி அந்த தண்ணி எவ்வளோ செலவாகும்னா 3080 லிட்டர் ஒரு வருஷத்துக்கு. அந்த டிஷ்வாஷர் பவுட்ரு, இது லிக்விடு, இது வந்து சாம்பிள், இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு செட்டாக தான் கிடைக்கும். பவுடர், லிக்விட் இதெல்லாம் 1 கிலோ பேக் வந்து 300 ரூபா. அந்த 3 இதையும் சேர்த்து வந்து 300 ரூபா. இப்போ வந்து 1.5 hours முடிஞ்சு எல்லாம் கழுவி நீட்டாக வந்துடுச்சு. ஒரு பாத்திரம் கூட அதோட இடத்துலேருந்து மாறவே இல்லை பாருங்கள். இது வந்து நம்ம அந்த போட்டோம்ல மாவு சட்டி எவ்வளோ க்ளீனாக கழுவிருக்கு பாருங்கள். அந்த காஞ்சி போன தட்டுலாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். மிக்ஸி ஜாரு எல்லாமே க்ளீனாக கழுவிடுங்க. டீ பாத்திரம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சிட்டு போடணும். அந்த மோர் பாத்திரத்தில் எவ்வளோ க்ளீனாக கழுவிடுச்சு பாருங்கள். 2 நாளாக கழுவாமல் காஞ்சி போயிருந்தது. இது வந்து சாதம் வடித்தது, அது வந்து சூப்பு போட்ட பவுல்லாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இட்லி தட்டு, அந்த மாவு இருந்துச்சுல அந்த பிளேட்லாம் எவ்வளோ க்ளீனாக போயிருக்கு பாருங்கள். இந்த மிஷின் வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் லேடிஸ் வந்து ஒர்க்கும் போயிட்டு வீட்டுக்கும் வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிற இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்னிங் இப்போ நான் ஒரு 9 மணிக்கு வேலைக்கு போகிறேன், ஈவினிங் 5 மணிக்கு தான் வரேன், அதுக்கப்புறம் எனக்கு வேலை செய்ய டயர்டாக இருக்குது அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மிஷின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களே நினச்சிட்ருக்கோம், நாங்கள் முன்னாடியே வாங்கியிருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே யோசிச்சுட்ருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப க்ளீனாக கழுவி கொடுக்கும். டீ பாத்திரத்தை மட்டும் கொஞ்சம் க்ளீனாக தேய்ச்சிட்டு வச்சோன்னா நல்லா கழுவி கொடுக்கும். நிறைய பேர் வந்து உங்களை மண்டையை கழுவுவாங்க, இதெல்லாம் வாங்காதீங்க வேஸ்ட்டு அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்பிடாதீங்க, ரொம்ப க்ளீனாக கழுவி கொடுக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களே வந்து 7 days ரிட்டர்ன் பாலிசி இருக்குது, வாங்கிட்டு ஒழுங்காக கழுவலாம், ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம். ஆனால் பார்த்திங்கன்னா நாங்களே வச்சுக்கிட்டோம். அந்தளவுக்கு எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நான் உங்களை இந்த பிராண்டு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லலை. உங்களுக்கு முடியலை, உடம்பு சரியில்லை அப்படின்னு இருக்கும்போது இந்த மிஷின் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் ஸ்கின் கேர், மேக்கப், வ்ளாக்ஸ் இந்த மாதிரி குட்டி குட்டி ரிவ்யூஸ் எல்லாமே போட்டுட்ருக்கேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய்.